12 மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்தவரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டுல எப்போ ரெட் அலர்ட், அதி கனமழை, புயல், வெள்ளம் இது எல்லாமே நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு மழை பொழிவு வருமா வராதா அப்படிங்கிறது தகவலை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கேட்டிருந்தீங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பதிவாகும். கண்டிப்பாக பதிவாகும். அதுல மாற்று கருத்தே இல்லை. நிறைய மாவட்டங்கள்ல இன்னைக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. அதனால காலையில பகல் நேரங்கள்ல மழை வரல, ஒரே வெயிலா இருக்கு அப்படின்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்தில் ஒரு சில மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நமக்கு மழை பொழியும். பகல் நேரங்களுக்கு அப்புறமாவே சில மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து எந்தெந்த மாவட்டத்தில் மழையானது இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைவ் சேனல் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் லைவ் சேனல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் கனமழையானது மிக தீவிரமாகவே இருக்கும். மாவட்டத்தினுடைய பட்டியலை பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முதலாவதாக தேனி, தென்காசி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள். அதைத் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக தேனி மாவட்டத்தில் கம்பம், பெரியகுளம், போடிநாயகனூர், அதைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பரவலாக இன்றைக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இரவு நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தென்காசி மாவட்டம் புளியங்குடி, கடையநல்லூர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை அதிகரிக்கும். செங்கோட்டை போன்ற இடங்களிலும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தென்காசி மாவட்டங்களில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக அந்த பகுதிகளை நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதிலும் குற்றாலம் போன்ற அருவிகளில் நீர் வரத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு அருவிகள் எல்லாம். ஆகவே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தென்காசி மக்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மழை பொழிவு சரியா வரமாட்டேங்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. தென்காசி மற்றும் தேனி இரண்டு மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு இருக்கும். கோயம்புத்தூர்ல எப்படிங்க மழை வருமா அப்படின்னா, கோயம்புத்தூர் மாவட்டங்கள் பொறுத்தவரை பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் எதுவும் கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இரவு நேரத்தில் சில சமயங்களில் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் போகும். அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டங்கள் இடைவெளி விட்டு அவ்வப்போது இரவு நேர மழை வாய்ப்பாக நீலகிரி மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுது. கன்னியாகுமரியில் கனமழை உண்டு. நாகர்கோயில், மார்த்தாண்டம், அதைத் தொடர்ந்து சிவலோகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள், எரணியல், கொளச்சல் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை இன்றைக்கு பதிவாகும். விட்டு விட்டு மழை தீவிரமடையும். ஏற்கனவே பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய மேகக்கூட்டங்கள் தென் மாவட்டங்களை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. பகுதியாக சில இடங்களில் கனமழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை சரிவர பெய்யாத இடங்களுக்கும் இன்றைக்கு பரவலாக மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் அறிவித்த மாவட்டங்கள் எதிர்பாருங்க. இது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி போன்ற பகுதிகள். அதுக்கப்புறம் மிக முக்கியமாக விருதுநகர் மாவட்டத்தில் கனமழை அதிகரிக்கும். குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழையானது அதிகரிக்கலாம். ஆகவே இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக தீவிரமடையும். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவகாசி, அருப்புக்கோட்டை, ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக விருதுநகர் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிடும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலும் கனமழை அதிகரிக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலுமே கூட பரவலாக மழை தீவிரம் அப்படிங்கிறது இன்றைக்கு பதிவாகக்கூடும். கனமழை எல்லாமே இந்த பகுதிகளுக்கு இருக்கும். அப்போ மற்ற மாவட்டங்களில் கனமழை இருக்காதா அப்படின்னா, டெல்டாவில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுது. வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். சில இடங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. இப்போ புதுக்கோட்டை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, இலுப்பூர், பொன்னமராவதியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மழை இருக்கும். புதுக்கோட்டையில் மாவட்டம் முழுவதும் கனமழை இல்லை. பகுதியாக சில இடத்துல மிதமான மழையானது பெய்யும். அதே போல மதுரை மற்றும் திண்டுக்கல் போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மழை வாய்ப்புகள் மிதமான மழையாக எதிர்பாருங்க. புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சில சமயங்களில் நமக்கு மிதமான மழை கிடைக்கும். திருச்சியினுடைய தெற்கு பகுதிகளில் பரவலாக மழையும், வடக்கு பகுதிகளில் வான மேகமூட்டமும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள், குறிப்பாக
மயிலாடுதுறை போன்ற இடங்கள், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட இடங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் இரவு நேரங்களில் பரவலாக எதிர்பார்க்கலாம். ஆகவே இப்போ நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும் தமிழ்நாட்டில். ஏன்னா எப்போ மழை வரப்போகுது, எப்போ புயல் சின்னங்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம ஏற்கனவே நம்ம நேற்றைக்கு பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு காலை நேரங்களில் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் பார்க்காதவங்க போய் மறக்காமல் அந்த வானிலை அறிக்கை கேட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபெங்கல் புயல் பற்றி நம்ம கடந்த வானிலை அறிவிப்புகள் நிறைய சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த புயல் சின்னங்கள் அடுத்து இனி வரும் நாட்களில் தான் நமக்கு வந்து உருவாகும். நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகுதான் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி வலுப்பெற்று தமிழ்நாட்டை நோக்கி நகரும். நவம்பர் 16, 17, 18, 19 தேதிகள்லாம் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு, ரெட் அலர்ட்லாம் அப்போ தான் நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை மட்டுமே இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் பதிவாகக்கூடும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. அடுத்த புயல் வர வரைக்கும் பகல் நேரங்களில் கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்க தான் செய்யும். அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து மிதமான மழையாக இருக்கும். கடலோர மாவட்டத்தில் வந்து கனமழை ரொம்ப கொட்டி தீர்க்கல அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும் பகுதியாக வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்களானது அடுத்த வாரத்தில் நவம்பர் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு முதல் மிக கனமழை மற்றும் புயல் சின்னங்கள் அப்படிங்கிறதுலாம் வர ஆரம்பிச்சிடும். ஆகவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு வந்து மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்ம சொல்லியாச்சு. ஆகவே நமக்கு நவம்பர் 10, 11க்கு அப்புறம் தான் தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து அதிக அளவில் மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் கொடுக்கும். அது வரைக்கும் நவம்பர் 10ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வான மேகமூட்டமும் பகலில் வெயில் கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். இரவு நேரத்தில் சில மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழை பொழிவுகளும் கடலோர மாவட்டத்தில் உறுதியாக பதிவாகும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடில் பகுதியான மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில இடத்துல மிதமான மழை பெய்யும், சில இடத்துல கனமழையும் வந்து உள் மாவட்டத்தில் இருக்கும். ஆனால் இப்போ படிப்படியாக மழையும் குறைஞ்சிரும். இப்போ உள் மாவட்டத்தில் கூட அவ்வளோ மழை கிடையாது. உங்களுக்கு வந்து அதிக மழை ரெட் அலர்ட்டில் நம்ம கொடுக்க போகிறோம். உள் மாவட்டத்தில் இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரிக்கு ஒரு அதிக மழை ரெட் அலர்ட் வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் சீக்கிரமாக நம்ம கொடுக்க போகிறோம். அது எந்த தேதி அப்படின்னா நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் 11லேருந்து 19க்குள்ளே, நவம்பர் 11லேருந்து 19க்குள்ளே உள் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் மற்றும் அதிகனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஒரு நவம்பர் 10, 11 வரைக்கும் தான் நமக்கு மழை பொழிவு விட்டு பகுதியாக தமிழ்நாட்டில் மழை கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து இந்த மாத கடைசி வரைக்கும் மழை விடவே விடாது. 20 நாட்கள் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதுக்கப்புறம் டிசம்பர் முதல் வாரங்களிலும் மழை விடவே போகிறதில்லை. வடகிழக்கு பருவமழை கிட்டத்தட்ட 20 முதல் 25 நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக நம்ம தமிழ்நாட்டில் காத்திருக்கு. எல்லா பகுதிகளிலும் ஒரு வெள்ளப்பெருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பருவமழையை முடிவடையும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவுகள் இப்போவே நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகே நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மாவட்ட வாரியாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் அக்டோபர் மாதத்தில் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் வந்து பதிவானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அக்டோபர் மாதத்தில் குறிப்பாக அதிலும் அந்த மத்தியில் அக்டோபருடைய ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்ல மழை இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை சென்னை பகுதிகளை நோக்கி நகரும் பொழுது ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் கனமழை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அக்டோபர் முடியும் தருவாயில் தென் மாவட்டங்களில் மட்டும் நல்ல மழை கொடுத்துட்டு வட தமிழ்நாட்டில் மழை சரியாக பதிவாகாமல் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் மழை பொழிவுகள் நமக்கு வந்து சரியாக பதிவாகாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த நவம்பர் மாதங்களில் வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதியிலிருந்து வலுவாக வீசுவதன் காரணமாக தொடர்ந்து உள் மாவட்டங்களில் மிக கனமழையும் அதிகனமழையும் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆகவே தமிழ்நாட்டில் நவம்பர் 12 தேதிக்கு பிறகு அதிகனமழை ரெட் அலர்ட் போன்று நிறைய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்ல உள் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவல் கொடுத்துட்றோம். புயல் பற்றின தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கடந்த வானிலை அறிக்கையில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய தகவல் அதில் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களில் புயல் எப்படிப்பட்டதாக இருக்கும், எந்த பகுதிகளுக்கு கரை கிடக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.